ஸோ ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் த ராயல் என்ஃபீல்டோட சன்செட் கலர், அதாவது இந்த சன்செட்டோட இந்த எடிஷனோட கலர்ஸாக எட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து இன்டர்செப்டார். ஸோ ஃபுல் அண்ட் டீட்டெயில் ரிவ்யூஸாக அப்படியே இந்த வீடியோவில் பார்க்கலாம், ஒரு வாக் ரவுண்டாக. ஸோ லெட்ஸ் கோ கைஸ். ஸோ கலர் சேஞ்சஸ்னோட பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுறாங்க. இந்த டேங்க்கில் இருக்க 2 ஸ்ட்ரைப் அண்ட் கலர்ஸு மட்டும்தான் சேஞ்ச், மற்ற எதுவும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இன்டர்செப்டரோட பேட்சிங்கோட கலர்ஸ்லாம் அதே தான் வருது. அப்புறம் நமக்கு இன்ஜின்லேயும் கீழே பார்த்தீங்கன்னா அதே க்ரோம் ஃபினிஷாக வருது. மற்றபடி நமக்கு எந்த பெரிய சேஞ்சஸும் இதில் வந்து அக்கறாகல. பட் இந்த 2 எக்ஸாஸ்ட் தெரியுது இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இனி இருக்காது. நான் உள்ளே போயிட்டு என்னென்னு சொல்கிறேன். ஸோ இதான் வண்டியோட கீஸு, என்னன்னு தெரில. கீஸ் வண்டி வந்து சன்ஷிப் கலர்னாலேயோ என்னன்னு தெரில. கீஸும் நல்லா க்ரோம்லேயே கொடுத்துருக்காங்க. கீஸ் பொறுத்த வரைக்கும் இதான் ராயல் என்ஃபீல்டோட கீஸு. ஸோ அவங்களோட பேட்சிங் மென்ஷனிங்கோட கீஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு கீஸு, தொடும்போது நல்ல ஒரு டச் அண்ட் ஃபீல் கிடைக்குது. மேட் கிளர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ கீஸ் அப்படியே போடலாம். ஸோ இதான் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். ஸோ ரெட்ரோ ஸ்டைல் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயும் நமக்கு எந்த பெரிய சேஞ்சஸும் வந்து வண்டியில் அக்கறாகல. ஸோ டேங்க் டியூவல் ஃபினிஷில் வந்துடுது. இந்த சன்ஷிப் கலர்லாம் ட்ரிபிள் ஃபினிஷ் 3 ஃபினிஷில் வந்து வந்துடுது. அப்புறம் சைட் பேனல்ஸும் ஒரு 3 ஃபினிஷில், அதே கலர்ஸில் 3 ஃபினிஷில் வந்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஹேண்டில் பார்ஸில் ஒரு ஸ்ட்ரைப்பிங் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதே ரெட்ரோ ஸ்டைல் மிரர்ஸு. அது டேங்க்கு நல்லா பளபளன்னு ஒரு நல்ல கிளாசி ஃபினிஷில் இருக்குது. நல்ல சீட்ஸ், நல்லா கம்ஃபர்ட்டான ஒரு சீட்ஸ் கொடுத்துருக்காங்க வண்டியில். ஸோ அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், செயின் மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் நம்ம ஓட்டி ஆகணும். ஸோ இன்ஜின் கார்ட்ஸும் அதே மாதிரி கொடுத்துட்டாங்க வண்டி பொறுத்த வரைக்கும். அதுக்கு ஒரு பெரிய தம்ஸ் அப் ராயல் என்ஃபீல்ட் பொறுத்த வரைக்கும் இது மேண்டேட்டரியாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 650cc தான். 650cc பேரலல் ட்வின் சிலிண்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 ஸ்ட்ரோக் வண்டி தான். ஏர்கம் ஆயில் கூலில் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பவர்ஸ் அண்ட் டார்ஸ் பார்த்தீங்கன்னா 47.65 PS பவர்ஸும் 52 Nm ஆஃப் டார்ஸும் கொடுத்துருக்காங்க. நீ வர்ற அப்டேட்டில் இந்த 2 எக்ஸாஸ்ட் இருக்காது. சிங்கிள் எக்ஸாஸ்ட்டில் ரோட் டெஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. பட் பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டுமே டியூவல் சேனல் ABS கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டிஸ் 13.7 லிட்டர்ஸில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் டோன்லேயே மொத்தம் 7 கலர்ஸ் இருக்குது. டியூவல் டோனில் 4 கலர்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் இன்டர்ஃபேஸில் நல்லா அக்கறை இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஹெட்லைட்ஸ் அதே ஹெலஜென்ட் லைட்டில் ஹெட்லைட்ஸு, கீழே ஒரு சின்ன LED ஸ்ட்ரைப்பிங்ஸு, அப்புறம் ரெட்ரோ ஸ்டைல் இண்டிகேட்டர்ஸ் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு விண்டேஜ் லுக் வந்து இது கிடைக்கிது வண்டியை பொறுத்த வரைக்கும். முன்னாடி இருந்து பார்க்கும்போது இதுதான் வண்டியோட மட்கார்ட்ஸு. இதுவும் நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பில்ட் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இந்த சஸ்பென்ஷன் வந்து நார்மலான சஸ்பென்ஷன்ஸ் தான், புஷ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்போக்ஸ் வீல்ஸ் தான், டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுக்கல, டியூபிள் டயர்ஸாக கொடுத்துருக்காங்க ஸ்போக்ஸ் வீல்ஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ வண்டி வந்து ஸ்லிப்பர் கிளாஸஸில் வருது. ஃபியூல் இன்ஜெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் ஸ்டார்ட்ஸ் மட்டும்தான், நமக்கு வந்து கிக்கர்ஸ் வராது ஃபியூல் இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறதுனால. மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் 6 கியர்ஸ் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க வண்டியை பொறுத்த வரைக்கும். ஒரு 18 inch ஸ்போக்ஸ் வீல் செட்டப்ஸ்லாம் வருது. முன்னாடி வந்து 100க்கு 90, பின்னாடி வந்து 110க்கு 80ல் வருது. அதே செக்ஷன்ஸ் தான், இன்டர்ஃபேஸ் எதுவும் மாறல. அப்புறம் பின்னாடி ஹார்ன்ஸும் ஒரு குட்டியான ஒரு ரேடியேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி அப்படியே பம்பர்ஸும் நமக்கு வந்து வண்டியில் பின்னாடியே ப்ளேஸ் ஆகிடுது. அப்படியே கீழே வந்துட்டோம்னா மேலே வந்துடலாம். மேலே வந்துட்டோம்னா இதோட எக்ஸாஸ்டோட பிக்சர். இன்ஜின்லேயும் பெரிய சலசலப்பான இது இல்லைங்க சவுண்டு. ஸோ இதுதான் ஸ்பீடா மீட்டர்ஸு, அப்புறம் RPM மீட்டர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க வண்டியில். அப்புறம் நல்ல கிளாசி ஃபினிஷிங், கிளாசி கலர் வந்து நல்லாவே ஆப்டாகுன்னு சொல்லலாம் இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு கிளாசி ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மிரர்ஸ் நல்லா க்ரோமில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்விட்சஸ்லாம் நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியில் இருக்குது. தொடும்போது டச் அண்ட் ஃபீல் நல்லாவே இருக்கும் வண்டியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் நமக்கு இது வரல, ஹசார்ட் ஸ்விட்சஸ்லாம் வரதில்ல, நார்மலான செல்ஃப் ஸ்டார்ட்ஸ் மட்டும் தான் வருது. ஹசார்ட் ஸ்விட்சஸ் வந்து இந்த வேர்ஷனில் வந்து அவைலபிளாக இல்லை, அப்கமிங் வேர்ஷனில் வந்து பார்க்கலாம். அப்புறம் நார்மலான நமக்கு டிஜிட்டல் மீட்டர்ஸ் தான். அப்புறம் முன்னாடி பாருங்கள், கை வலிக்குதுங்க, தட்டினா அப்படியே கை விரல் வலிக்குது, அந்தளவுக்கு பில்ட் குவாலிட்டி. ஸோ சீட் நல்லா கம்ஃபர்டபுளான சீட்டு, கை வைக்கும்போது நல்லா ஃபீல் இருக்குது. சீட் வந்து நல்லா கம்ஃபர்டபுளான சீட்ஸு. இப்போ ராயல் என்ஃபீல்டோட பேட்சிங்ஸ், அந்த சன்ஸ்ட்ரிப் கலரில் பேட்சிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்துட்டோம்னா இன்ஜின் கார்ட்ஸ் வந்து இந்த இடத்துல நமக்கு அவைலபிள் ஆகிடுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரைட் சைடாக நல்லா ஹீட் இருக்குனால லெஃப்ட் சைடு பெரிய ஹீட் இருக்காது. ஏன்னா கியர் லிவர்ஸ் லெஃப்ட் சைடு வந்துடுது. ரைட் சைடில் தான் ஆயில் கூலன் டேங்க்ஸ் வந்து வருது. ஸோ அதனால் பயங்கர ஹீட் வந்துருக்கும். ஸோ பின்னாடி வந்து கேஸ் டைப் சஸ்பென்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்ப்ரிங் டைப்பில். ஸோ அதுவும் நல்லா என்ன சொல்கிறது, நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் வந்து கொடுக்குது வண்டி வந்து ட்ரைவ் பண்ணும்போது. ஸோ முன்னாடி டிஸ்க் சைஸ் பெருசாக இருக்கும், பின்னாடி வந்து சின்னதாக தான் இருக்கும் டிஸ்கோட பிளேட்ஸ் வந்து. ஸோ தான் வண்டியோட சைடு இன்டர்ஃபேஸ் நல்ல ஒரு ஆப்ட் ஆகுங்க. நல்லா உட்காந்துனா பயங்கரமாக இருக்கும். என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு நல்ல ஒரு அப்கிரேட் பொசிஷன், அப்கிரேட் ஹேண்டில் பாரோட ஃபீல் வந்து இந்த வண்டியில் நல்லாவே ஃபுல்ஃபில்டாக கிடைக்கும். ஸோ என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் வெளியிருந்து பார்க்கும்போது வேறு மாதிரி தெரியும். ஸோ வண்டியில் ஏறி ஒன்ஸ் உட்காரும்போது தான் அந்த வண்டியோட ஃபீல், லுக் அண்ட் ஃபீல் எல்லாமே நமக்கு வந்து என்ன சொல்கிறது என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அப்படியே நான் வண்டியில் வந்து ஏறேன். ஸோ மெயினாக சொல்ல மாட்டேன், இன்றைக்கி நமக்கு வண்டி ஆஃபர் பண்ணியிருக்கிறது திருப்பூரில் இருக்க ராயல் பைக்கர்ஸ் தான்.
அவங்களோட ஷோரூம் வந்து பல்லடம் ரோட்டில் இருக்குது. நமக்கு எல்லா வண்டியும் ராயல் என்ஃபீல்டு ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம் அவங்க தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வேணும்னா எல்லா வண்டியும் அவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஸ்னோ ஃபர்தர் இல்லையே நான் வண்டியில் வந்து ஏறி உட்காடுறேன். ஸோ பெர்மிஷன்ஸ் வந்து எனக்கு ஓட்டுறது கிடைக்கல, எனக்கு கஸ்டமரோட வண்டி. ஸோ ஏறி உட்காடுறேன் பாருங்கள். எஸ், நல்ல ஒரு அப்கிரேட் ஹேண்டில் பார், நல்ல ஒரு லுக் அண்ட் ஃபீல். வண்டி இங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு பாருங்கள் எவ்வளோ ஆப்ட் ஆகுது. வந்து நல்லா ஹைட்டான ஒரு பர்சன் தான், 6 feet நல்லா ஹைட்டான பர்சன் தான். எனக்கே வண்டி வந்து நல்லா ஆப்ட் ஆகுது. காலெலாம் வச்சு போகிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது வண்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணி ஓட்டி விளாண்டுருந்தேன். அவங்க வந்து ஓட்ட தானே தர முடியாது, நீங்கள் நான் முன்னாடி மூவ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி மூவ் பண்ணி வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். நல்லா இருக்குங்க வண்டி. கண்டிப்பாக இந்த வண்டி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான கலர், சூப்பரான வண்டி. ஸோ கேஸ் நான் வீடியோ அப்படியே எண்ட் பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இன்னும் அப்கமிங் எடிஷன்ஸ் சீக்கிரம் நான் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ see you people next video under the background travel drama with this Interceptor.